சென்னை வானகரம் பகுதியில் புகழ்பெற்று விளங்கக்கூடிய சன்ரைஸ் ஈகோசிஸ்டம்ஸ் நிறுவனத்தை பற்றி தான் இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம். இந்நிறுவனத்தின் மேனேஜிங் பார்ட்னர்ஸ் திரு ஜி சிவா மற்றும் திரு அசோக் குமார் சுப்பிரமணியன் ஆகியோரை தற்சமயம் நேயர்களுக்கு அறிமுகம் செய்கிறோம். சன்ரைஸ் ஈகோசிஸ்டம் இந்த கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணி இன்னொரு 5 வருஷம் ஆகுது. கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ரீசன், எனக்கு எங்கள் அப்பா வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப். ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபால் அதிகப்படியாக என்ன சம்பாதிக்க முடியுன்றதை நான் நேராக கண்கூடாக இருந்து பார்த்துருக்கேன். அப்போவே நான் முடிவு பண்ணேன், அடுத்தவங்க கிட்ட வேலைக்கு போகிறதோ இல்லை கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கிறத விட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றது தான் என்னுடைய லட்சியமாக இருந்தது. அதுக்காக அதில் ரிஸ்க்கும் இருக்குது, நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஸ்டார்ட் பண்ணுற பிஸ்னஸ் எல்லாமே கை கொடுக்குமானும் சொல்ல முடியாது. ஸோ அதனால் 14 வருஷம் நான் ஒர்க் பண்ணேன். நான் மற்ற கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஏஎல்பி ஏரோஃப்ளெக்ஸ் அவங்க வந்து இன்சுலேஷன் மேனுஃபேக்சர், அந்த கம்பெனியோட ரீஜனல் மேனேஜர் மிஸ்டர் அசோக் குமார் சுப்பிரமணியன், அவருடைய பழக்கம் கிடச்சிது. ஸோ அவர்கிட்ட நான் இது மாதிரி கம்பெனி ஒன்று ஸ்டார்ட் பண்ணணுன்ற ஐடியாவில் இருக்கேன், எனக்கு எதனா ஹெல்ப் பண்ண முடியுமா உங்களால் அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து என்னை நம்பி டீலர்ஷிப் கொடுத்தாரு. 3.5 வருஷத்துலேயே எதிர்பாராத அளவுக்கு க்ரோத் இருந்தது கம்பெனியில், சன்ரைஸ் ஈகோசிஸ்டம் கம்பெனி. ஸோ அதை பார்த்து அவருமே வந்து நீங்கள் பண்ணுவீங்களா பண்ண மாட்டிங்களான்றது தெரில, அந்தளவுக்கு தான். பட் இருந்தாலும் உங்கள் மேலே இருந்த கான்ஃபிடென்ட்டில் நான் கொடுத்தேன். பட் நானே எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல க்ரோத்து, என்னையும் கம்பெனியில் ஜாயின் பண்ணிடுறீங்களான்னு கேட்டார். நானும் எனக்கும் நன்றி சொல்கிறதுக்கு இதுதான் சான்ஸாக கிடச்சிதுன்னு சொல்லிட்டு நானும் அக்செப்ட் பண்ணிட்டேன். ஒன்ஸ் அசோக் குமார் சுப்பிரமணியன் கம்பெனிக்குள்ளே சன்ரைஸ் ஈகோசிஸ்டத்துக்குள்ளே வந்ததுலேருந்து நம்மளோட க்ரோத் இன்னும் 2 மடங்கு 3 மடங்கு அதிகமாக ஜாஸ்தியாக போயிட்டுருக்கு. இன்சுலேஷன் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ அவருடைய என்ட்ரிக்கு அப்புறம் அவருக்கு இருந்த கான்டாக்ட்ஸ், அவருக்கு இருந்த சோர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நம்பர் ஆஃப் ப்ராடக்டை வந்து இப்போ நம்ம டீலர்ஷிப் எடுத்திருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு ஹனிவெல் வால்வ்ஸ், ஈட்டன் யூபிஎஸ், ஹீரோ எனர்ஜி குரூப்ஸோடைய சோலார் கன்சோல். ஸோ இது மாதிரி நம்பர் ஆஃப் ப்ராடக்ட்ஸ்க்கு டீலர்ஷிப் நம்ம இப்போ எடுத்திருக்கோம் ரீசெண்ட் 1.5 years 1 yearsல. ஸோ இதுக்கப்புறம் நான் சொல்கிறத விட அவர் சொல்கிறது தான் நல்லாயிருக்கும். நன்றி. வணக்கம், என் பெயர் அசோக் குமார் சுப்பிரமணியன். நான் சுமார் 17 வருடங்களாக இந்த HVAC துறையில் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஐ காட் ஆப்பர்ச்சுனிட்டி ஃப்ரம் மை பார்ட்னர் மிஸ்டர் ஜி சிவா, ஹூ இஸ் த மேனேஜிங் பார்ட்னர் ஆஃப் சன்ரைஸ் ஈகோசிஸ்டம். ஆல்மோஸ்ட் 3.5 years அவர் பார்த்துட்டே இருந்தார். ஸோ ஒரு நாள் எனக்கு வந்து அழைப்பு கொடுத்தாரு, இந்த மாதிரி நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இன்னும் சன்ரைஸ் வந்து அடுத்த லெவல் நம்ம கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிடும் போது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது, ரொம்ப ஆர்வமாகவும் இருந்தது. ஒய் கான்ட் ஐ பிகம் அன் ஆண்டர்ப்ரனர் அப்படின்னு ஒரு கேள்வி எனக்குள்ளே வந்து நான் கேட்க தோணுச்சு. ஸோ கொஞ்சம் நான் டைம் கேட்டுட்டேன் அவர்கிட்ட. டைம் கேட்டுட்டு ஐ வாஸ் ஜஸ்ட் கீப் திங்கிங். ஸோ என்னுடைய பாஸ்ட் ஹிஸ்ட்ரி பார்த்தீங்க அப்படின்னா நான் பல வெளிநாட்டு நிறுவனங்களில் நான் பணிபுரிந்தேன். சின்ன ப்ரொஃபைல்லேருந்து சீனியர் சேல்ஸ் இன்ஜினியர், தென் டெப்யூட்டி மேனேஜர், தென் ரீஜனல் மேனேஜர், இந்த மாதிரி பல ப்ரொஃபைலில் நான் வேலை பார்த்ததுனால எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ட் வந்து பில்டப் ஆச்சு ஒவ்வொரு கம்பெனியில் நான் வேலை பார்க்கும்போது. ஸோ நான் கடந்த ஒர்க் பண்ண கம்பெனியில் பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனியுடைய நேம் ஏஎல்பி ஏரோஃப்ளெக்ஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெட்னு. ஸோ அதில் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணும்போது கம்பெனியோட டேர்ன் ஓவர் வந்து 3.25 கோடி இருந்தது சவுத் இந்தியாவுக்கு.
ஸோ நான் ஜாயின் பண்ணும்போது ஐ வாஸ் ஹெட்டிங் சவுத் இந்தியா அண்ட் ஸ்ரீலங்காவுக்கு நான் வந்து எனக்கு அப்பாயிண்ட் பண்ணாங்க. ஸோ அப்போ நான் மட்டும்தான் ஐம் த ஒன்லி பர்சன் ரெப்ரசன்டிங் கம்பெனி ஃபார் தி சவுத் அண்ட் ஸ்ரீலங்கா லொக்கேஷன். ஸோ அந்த சமயத்தில் வந்து டெக்னிக்கலாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் வந்து சவுத்தில் வந்து ஹெட்டாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜ்மெண்ட் நினைக்கும் போது ஒரு சின்னதாக ஒரு எக்ஸாம் ஒன்று கண்டக்ட் பண்ணாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 17 பேர் அந்த எக்ஸாமில் அப்பியர் ஆனாங்க. ஸோ அந்த அப்பியர் ஆகும்போது எக்ஸாம் ரிசல்ட் வரும்போது லக்கிலி வந்து ஐ வாஸ் த ஒன் ஹூ காட் த ஃபஸ்ட் மார்க். ஸோ அதிலிருந்து மேனேஜ்மெண்ட் என்னோடய சேர்மனுக்கு வந்து ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு என் மேலே. ஸோ இல்லை இவர் வந்து அசோக் நல்லா பண்ணுவார்னு சொல்லிட்டு ஸோ எவ்ரி ஒரு வீக்லி வந்து ஒன்ஸ் இல்லை ட்வைஸ் வந்து கூப்பிட்டுட்டு நீங்கள் இதை பண்ணலாம் இப்படி பண்ணலாம்னு சொல்லி நிறைய கைடன்ஸ் கொடுத்தாரு. ஸோ மென்டர் மாதிரி இருந்தார் எனக்கு. ஸோ அதனால் பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா பல மடங்கு வந்து க்ரோ ஆச்சு அந்த பழைய ஒர்க் பண்ண கம்பெனியில். ஸோ 3.25 கோடியிலேருந்து ஆல்மோஸ்ட் 30 கோடி வரைக்கும் நான் அந்த 6 வருஷத்தில் நான் வந்து டேர்ன் ஓவர் பண்ணி காட்டினேன் கம்பெனியில். ஸோ அதுதான் என்னுடைய வளர்ச்சி. பிகாஸ் 3.25 30 கோடி இந்த 6 வருஷத்தில் பண்ணுறதுன்றது வந்து இட்ஸ் எ ஹியூஜ் சேலஞ்ச். ஸோ நான் வந்து கடினமாக கொஞ்சம் நான் உழைச்சேன். ஸோ எனக்கு டீம் சைஸும் வந்து நல்ல டீமாக அமைஞ்சது. ஸோ எல்லாமே ஒரு காரணம். இயர் ஆன் இயர் வந்து நல்ல க்ரோத் காட்டினேன். ஸோ 4 வருஷம் பார்த்திங்க அப்படின்னா பெஸ்ட் ஜோனல் மேனேஜர் அவார்டு அப்படின்னு கொடுத்தாங்க. ஸோ அந்த சமயத்தில் வந்து பேரலாக பார்க்கும்போது அந்த சவுத் ரீஜன் க்ரோ ஆகும்போது சன்ரைஸ் ஈகோ சிஸ்டமும் வந்து பார்த்தீங்கன்னா பேரலாக க்ரோ ஆகிட்டே இருந்தது. அப்போ சிவாகிட்டேருந்து எனக்கு வந்து அழைப்பு வந்தது, நீங்கள் ஏன் வரக்கூடாதுன்னு சொல்லும் போது. ஸோ அப்போ வந்து நான் முன்னாடி ஒர்க் பண்ண கம்பெனிலே வந்து நல்லா ஃபுல்லாக க்ரோத் நான் வந்து இயர் ஆன் இயர் பார்த்துருந்தேன். ஸோ அப்போ வந்து 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நான் சன்ரைஸ் ஈகோ சிஸ்டமில் மேனேஜிங் பார்ட்னராக எனக்கு வாய்ப்பு கிடச்சிது. ஸோ ஜாயின் பண்ண பிறகு நிறைய பொருட்களை வந்து உள்ளே ஆட் பண்ணேன். ஸோ பிகாஸ் நான் வந்து பார்த்திங்கன்னா இஷ்ரேன்னு ஒரு அசோசியேஷன் இருக்குது, ஏர் கண்டிஷனிங் அசோசியேஷன். இஷ்ரேன்றது வந்து இந்தியன் சொசைட்டி ஆஃப் ஹீட்டிங் ரெஃப்ரிஜரேட்டிங் அண்ட் ஏர் கண்டிஷனிங் இன்ஜினியர்ஸ். ஸோ இதில் வந்து ஆல்மோஸ்ட் நான் ஒரு 10 வருஷமாக நான் வந்து கமிட்டியில் வந்து மெம்பராக இருக்கேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஐ ஆம் த செக்ரட்டரி ஃபார் இஷ்ரே சென்னை சாப்டர்ஸ். ஆல்மோஸ்ட் 1000+ மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ இதுலேயும் வந்து நான் நிறைய ப்ரொஃபைலை நான் ஹேண்டில் பண்ணதுனால பல விஷயங்கள் நான் வந்து எனக்கு தெரிய வந்தது. ஸோ ஏர் கண்டிஷனிங்னா என்ன, அந்த பிஸ்னஸ் எப்படி போயின்னு இருக்குது. கடந்த 15 ஆண்டுகளாக பார்த்தோம் அப்படின்னா ஏர் கண்டிஷனிங் யூஸ் டு பி ஒன் ஆஃப் த எவர்கிரீன் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய ஐடி கம்பெனிஸ் சில சமயம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், ப்ளஸ் ஆட்டோமொபைலும் சில சமயம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். பட் ஏர் கண்டிஷனிங் வந்து பார்த்திங்கன்னா இட் ஆல்வேஸ் கோஸ் இன் அப்ஸ்ட்ரீம் ஸ்ட்ரைட். ஸோ அந்த மாதிரி தான் போயின்னு இருக்குது. இதுக்கப்புறம் வர 15-20 ஆண்டுகள் பார்த்தாலுமே இந்தியாவில் வந்து இட் ஹஸ் காட் த plenty ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் ஏர் கண்டிஷனிங் பிஸ்னஸ். ஸோ இது எல்லாம் தான் என்னை மோட்டிவேட் பண்ணி ஸோ நம்ம அடுத்த லெவல் கொண்டு போகணுன்றதுக்காக இன்சுலேஷன் மட்டுமே பண்ணிட்டு இருந்த சன்ரைஸ் ஈகோ சிஸ்டம் நான் அதில் அட்டாச் ஆன பிறகு ஐ வாண்ட் டு ஷோ சம்திங் டிஃப்ரெண்ட் டு தி மார்க்கெட்ஸ் அப்படின்னு நான் திங்க் பண்ணும்போது நிறைய ப்ராடக்ட்ஸ் ஹேண்டில் பண்ணேன். ஸோ ஹனிவெல் கம்பெனிக்கிட்ட பேசினேன். கம்பெனிக்காரங்க வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணாங்க. இவன் தான் கம்பெனி வந்து சின்ன லெவலில் இருந்தாலும் பேஸ்ட் ஆன் என்னுடைய கான்டாக்ட்ஸ், என்னுடைய நெட்வொர்க்கு, என்னுடைய ரிலேஷன்ஷிப் வித் த மார்க்கெட், இது எல்லாமே அனலைஸ் பண்ணி ஸோ தே ஹவ் கிவன் ஏ டிஸ்ட்ரிபியூஷன்ஷிப் ஃபார் தமிழ்நாடு. ஸோ அவங்க கொடுத்த சில நாட்கள்லேயே நாங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்டர் வந்து ஹனிவெல்க்கு நாங்கள் கொடுத்தோம். ஸோ அவங்களுமே வந்து தே காட் சர்ப்ரைஸ். இவ்வளோ பெரிய ஆர்டர் வந்து இந்த சேனல் வந்து பார்ட்னர் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா இட்ஸ் பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு அவங்க தே ஆல்சோ ஃபெல்ட் இட். ஸோ ஆல் இண்டியா லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட் PICVன்னு சொல்லுவாங்க, ப்ரெஷர் இண்டிபெண்டன்ட் கண்ட்ரோல் வேல்யூ. அது ஆல் இண்டியாலே வி ஆர் த நம்பர் 1 சேனல் பார்ட்னர்ஸ் இன் எ ஸ்பேன் ஆஃப் 4 to 5 months. ஸோ அது அவங்க ஹனிவெல்லே சொல்லி அவங்க வந்து ஒரு டெஸ்டிமோனியல் நம்மளை பண்ண சொன்னாங்க. ஸோ ஹனிவெல் வருஷம் டீலர்ஸ் மீட் பண்ணுவாங்க. செப்டம்பர் 3 தே கண்டக்டட் டீலர்ஸ் மீட். அதில் வந்து ஆல்மோஸ்ட் 50 டெஸ்டிமோனியல் வந்து அவங்க கேட்டிருந்தாங்க. அதில் 9 டெஸ்டிமோனியல் ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து டாப் 3 அப்படின்னு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணதில் நம்மளும் ஒன்று, சன்ரைஸ் ஈகோ சிஸ்டம் ஒன்று. பிகாஸ் ஆஃப் அவர் க்ரோத் in terms of numbers, in terms of service support, இது எல்லாமே. ஸோ இது போக நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம வந்து ஆட் பண்ணோம். ஃபேன் நிறைய பண்ண ஆரம்பித்தோம், பம்ப் ப்ராடக்ட் நிறைய ஆட் பண்ண ஆரம்பித்தோம், இன்சுலேஷன்லேயே வந்து ரூஃப் இன்சுலேஷன் நிறைய ஆட் பண்ண ஆரம்பித்தோம், வேரியபிள் ஃப்ரீக்வன்சி ட்ரைவ்ஸ் பண்ணோம், ஹீட் ரெக்கவரி வீல், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏர் கண்டிஷனிங்கோடைய ஒரு பார்ட் ஆக்சுவலாக. ஸோ எங்களுடைய ஐடியா என்ன அப்படின்னா சன்ரைஸ் ஈகோ சிஸ்டம்ஸ் ஒரு பீரியட் ஆஃப் டைம் வந்து பார்த்தோன்னா எங்களுடைய கம்பெனி வந்து ஒரு சின்ன விஷயத்துக்காக வந்து நாங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். என்ன சின்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா எனர்ஜி கன்சர்வேஷன். இப்போ வந்து வேர்ல்டு இஸ் க்ரோயிங் ஃபாஸ்ட் அண்ட் பிகர். எல்லாமே ஸ்மார்ட் பில்டிங்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஸ்மார்ட் பில்டிங்ஸ்க்கு தேவையான எல்லா விதமான எனர்ஜி கன்சர்வேஷன் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஹேண்டில் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நாங்கள் ஃபீல் பண்ணோம். ஸோ நானும் சிவாவும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இன்சுலேஷன்லேருந்து நம்ம ஒரு ஸ்டெப் அஹெட் ஆகி நம்ம வந்து வி ஷுட் கெட் டு த மல்டிபிள் ப்ராடக்ட்ஸ் வேர் இட் வில் கிவ் எனர்ஜி சேவிங் ஃபார் த பில்டிங். ஸோ அதனால தான் எங்களுடைய கேட்டலாக்ஸ் ப்ரொஃபைலில் பார்த்தீங்கன்னாலே வி ஆர் மென்ஷனிங் ஆடிங் வேல்யூ இன் எவ்ரி பில்டிங்ஸ். ஸோ ஆல்மோஸ்ட் எங்களுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தோன்னா இட்ஸ் ஆல் ரிலேட்டட் டு பில்டிங் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரீஸில் தான் இருக்கும். ஸோ இந்த கீவேர்டை வச்சு தான் நாங்கள் வந்து ட்ரைவ் பண்ணுறோம்.
speak Indian. I know Sunrise Ecosystems and their managing partners, Ms. Ashokuma and Ms. Shiva, for the past 2 years. They are very achieved and dynamic in terms of their reporting levels. Service support in delivering various materials, which includes installation, valves, fans, pumps, and distribution products, UPS required for the building and construction industries for a Foxconn project at Sabram Badar, Chennai. I wish the younger professionals and their company to reach greater heights. Thanks for giving me the opportunity. Nary and the award. Thank you. ஃபியூச்சர் பிஸ்னஸும் பார்த்தீங்க அப்படின்னா we will be getting into the IoT, இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் அண்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரன் இன் தி பில்டிங்ஸ் அப்படின்னு தான் நாங்கள் பண்ண போகிறோம். ஸோ இது எல்லாமே கம்ப்ளீட்லி ஆட்டோமேட்டட். ஸோ இப்போ வந்து இந்தியாவில் வந்து இந்த டெக்னாலஜி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிட்டு இருக்கு. பட் அக்செப்டபிலிட்டி அண்ட் அடாப்டபிலிட்டி பார்த்தீங்கன்னா மேபி கம்மியாக இருக்கலாம் பிகாஸ் ஆஃப் பட்ஜெட்டு. பட் அதர் கண்ட்ரீஸ் லைக் யூரோப்பு, அமெரிக்கா, மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டெக்னாலஜி தான் நோக்கி பயணித்து இருக்குது. இப்போ நாங்கள் இப்போ வந்து இது வந்து ஒரு குறுகிய காலமாக இருக்கலாம், பட் ஒரு 3 to 5 years டவுன் த லைனில் இந்தியா would be one of the biggest market for the smart buildings, which is automation and IoTயில். ஸோ எங்களுக்கு கிடைச்ச டீமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா we have about 7 engineering graduates in our company. We are not treating them as a employee, we are treating as a equal partners. அப்படி தான் நாங்கள் ட்ரீட் பண்ணுறோம். பிகாஸ் தே ஷுட் நாட் ஃபீல் தட் நம்ம வந்து ஒரு சின்ன கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு அதை ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ எங்களுடைய தாட் எல்லாமே வந்து அவங்க வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ண என்ன சேலரி கொடுப்பாங்க, ஒரு மெயின் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் ஒர்க் பண்ண என்ன சேலரி கொடுப்பாங்க. ஸோ அந்த மைண்ட் செட்டுக்கு அவங்க வந்து ஃபீல் பண்ணால் மட்டும்தான் தே வில் கிவ் their 100% எஃபிஷியன்சி கொடுப்பாங்கன்றதுனால we are just motivating our internal employees also. ஸோ இது எல்லாமே வந்து எங்களுடைய அடுத்தடுத்த க்ரோத்துக்கு வந்து வழிவகுக்குது. எங்களுடைய அடுத்த பிளான் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் நாங்கள் எந்த லெவலில் வரப்போகிறோம் அப்படின்னா, ஸோ வி ஆல்வேஸ் ஹேவ் அ கம்பெனி லைக் கார்பரேட் கம்பெனிஸ் தே ஆல்வேஸ் ஹேவ் 5 years பிளான், 10 years பிளான் சொல்லுவோம். எங்களுடைய 5 years பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் என்ன பிஸ்னஸ் இருக்கோமோ இதுலேருந்து 5 மடங்கு நாங்கள் வந்து வளரணும் அப்படின்னு வி செட் அ டார்கெட் அவர் செல்ஃப். ஏன்னா எங்ககிட்ட முன்னாடி 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வி ஹேவ் ஒன்லி 1 ப்ராடக்ட் இருந்தது. இப்போ வி ஹேவ் மல்டிபிள் ப்ராடக்ட்ஸ். ஸோ வித் த சப்போர்ட் ஆஃப் மல்டிபிள் ப்ராடக்ட் வி ஆர் வெரி மச் pretty sure that we will grow 5 times என்றது வந்து இஸ் நாமினல் க்ரோத் தான் நாங்கள் பார்க்குறோம். பட் வி வாண்ட் டு எக்ஸ்பேண்ட் மோர் தென் 5 times. இதுதான் எங்களுடைய விஷன் அண்ட் மிஷன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கூட ட்ராவல் பண்ண கஸ்டமர்ஸு ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து 3ஆக பிரிக்கலாம் கஸ்டமர்ஸை. லார்ஜர் கான்ட்ராக்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம், மீடியம் சைஸ் கஸ்டமர்ஸ் இல்லை கான்ட்ராக்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம், அதன் ரீட்டைல் கஸ்டமர்ஸ்னு சொல்லலாம். லார்ஜர் கஸ்டமர்ஸ் எங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ ஸ்டார், ஓல்டாஸ், ஸ்டெர்லிங் அண்ட் வில்சன். ஸோ இவங்க எல்லாமே தான் லார்ஜர் கஸ்டமர்ஸ். அவங்கக்கிட்ட வால்யூம் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வந்து பிஸ்னஸ் நமக்கு இந்த பிஸ்னஸ் நம்ம எடுத்த சூட்டபிளாக இருக்குமான்றது வி நீட் டு டேக் அஃப். அது ஒன்று. தென் மீடியம் செக்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ளூ ஸ்டார், ஓல்டாஸுடைய டீலர்ஸ் இருப்பாங்க. டைக்கின், மிட்சுபிஷி, தோஷிபா, எல்ஜி, சாம்சங் அவங்களுடைய டீலர்ஸ் இருப்பாங்க. அந்த டீலர்ஸ் தான் நாங்கள் வந்து வி கால் இட் அஸ் மீடியம் சைஸ் கஸ்டமர்ஸ் இல்லை மீடியம் சைஸ் கான்ட்ராக்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எங்களுடைய 60% ஆஃப் த பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட தான் வருது. ஸோ கஸ்டமருக்கு பொறுத்த வரைக்கும் ஓகே, சன்ரைஸ் ஈகோ சிஸ்டம் would be a single point stop ஃபார் தி கம்ப்ளீட் ப்ராடக்ட் அப்படின்னு ஒரு தாட் வந்தது அப்படின்னா ஸோ எங்களுடைய மார்க்கெட் ஷேர் வந்து அதிகமாக ஆகும், எங்களுடைய பிஸ்னஸ் வந்து அதிகமாக ஆகும். ஸோ இதுதான் எங்களுடைய ஐடியா. அப்புறம் ரீட்டைல் செக்மெண்ட்னு பார்க்கும்போது இப்போ நிறைய ஏர் கண்டிஷனிங் ஸ்பேர்ஸ் வாங்குவாங்க. அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா டியூப்ஸ்லாம் வாங்க, ஏசி ஏர் கண்டிஷனிங்க்கு உண்டான காப்பர் பைப்புக்கு மேலே ரேப் பண்ணுற டியூப்ஸ்லாம் வாங்குவாங்க. ஸோ அந்த டியூப்ஸுமே நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அந்த கஸ்டமர்ஸ் நாங்கள் ரீட்டைல் கஸ்டமர்ஸ்னு சொல்கிறோம். ஸோ இது மிக்ஸ் ஆஃப் க்ரௌட். 60% வந்து மிட் சைஸ், 20% வந்து லார்ஜர் கஸ்டமர்ஸ் அண்ட் 20% வந்து ரீட்டைல் கஸ்டமர்ஸ். இந்த மிக்ஸ் ஆஃப் பிஸ்னஸ் மாடலில் தான் நாங்கள் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். Good afternoon. I would like to share a few points about Sunrise Ecosystems. I know Mr. Ashok Kumar passed more than 5 to 6 years. They are quite competent and economical in doing all the jobs. They are having diversified business in many fields. Recently, they have ventured into solar systems also. They have got a good team of professional engineers and managers. They have been associated in projects in a few times in the past, and we were very much satisfied with their performance. They have done almost
100 plus jobs, and I think most of the customers have given a very positive feedback about Sunrise ecosystems. Today the world is looking for greener energy, and they are associated with very renowned consultants and other people who are working together with them towards green energy, which is a need of today. I think Sunrise ecosystems, they are in the right track and they will flourish very fast. I wish them all the best in the coming days. Thank you. வணக்கம், என் பேர் அசோக் குமார், founder of First World Community. First World Community identifies entrepreneurs, supports entrepreneurship, and has a vision to transform India into an entrepreneurial economy. அதில் நிறைய இந்த இனோவேஷன் அது மாதிரியான ஒரு பிரைட் ஸ்பாட்ஸ் இருக்கிற ஆண்டர்ப்ரூனர்ஸ் எல்லாம் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள என்கரேஜ் பண்ணி அடுத்த லெவலுக்கு எடுத்துன்னு போகிறோம். அந்த வகையில் சன்ரைஸ் ஈகோசிஸ்டம் அசோக் குமாரை நாங்கள் மீட் பண்ணோம். ஹீ இஸ் ஆல்சோ எ மெம்பர் ஆஃப் ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் கம்யூனிட்டி. அவர் செலக்ட் பண்ண அந்த கேட்டகரி எனர்ஜி சேவிங் சிஸ்டம் இன்றைய காலகட்டத்திற்கு ரொம்ப தேவையாக இருக்குது. ஏன்னா வி ஆர் அன் எனர்ஜி டெஃபிஷியன்ட் கண்ட்ரி லுக்கிங் ஃபார் ஆல்டர்னேட்டிவ் எனர்ஜிஸ். அதில் அவர் செய்கிற அந்த சோலார் பேனல்ஸ் அண்ட் சோலார் வால்வ்ஸு, பம்ப்ஸு, அடேசிவ்ஸ் இதெல்லாம் ரொம்ப வெகு சில பேர்கள் தான் பண்ணுறாங்க. அந்த ஏரியாவில் அவர் மிகப்பெரிய ஆளுமையாக எமர்ஜ் ஆகின்னு வராரு. அண்ட் வி குட் சி லாட் ஆஃப் இன்னோவேட்டிவ் ஐடியாஸ் அண்ட் இஸ் சர்வீசஸ் டு கஸ்டமர் இஸ் எக்ஸாம்பிளரி. நிறைய பேர் அவருடைய சர்வீசஸ் எல்லாம் பார்த்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு கஸ்டமர்ஸை உருவாக்கியிருக்காரு. We at First World Community, we have identified the right talent in him. அவரை பல எக்ஸ்போர்ட் செய்ய வேண்டிய ஒரு எக்ஸ்போர்ட்டுக்காக சில நாடுகளுக்கெல்லாம் அவருக்கு ஆர்டர்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குற ஒரு நிலையிலையும் இருக்கோம், சப்போர்ட் பண்ணுறோம் நாங்கள். ஸோ we wish Sunrise ecosystem all the best, and Ashok Kumar will be an emerging force in the field of energy saving devices. அதனால் அவரை நாங்கள் வாழ்த்தி இவர் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக எனர்ஜி சேவிங் சிஸ்டத்தில் வருவார் என்று கூறி முதல் உலகம் மூத்தக்கூடிய அவரை வாழ்த்துகிறது. ப்ராஜெக்ட்ஸ்னு பார்க்கும்போது நாங்கள் லார்ஜர் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ்க்கும் நாங்கள் சப்ளை பண்ணுறோம். ஃபாக்ஸ்கான்னு ஒரு கம்பெனி, டாடா எலக்ட்ரானிக்ஸ், விஸ்ட்ரான், பெகட்ரான், சன்னி ஓப்போடெக், ஐவரி டெக்னாலஜிஸ், விங்டெக், டிசிஎல். ஸோ இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்னை அண்ட் அரௌண்ட் சென்னை சிட்டியோடைய அவுட்ஸ்கர்ட்டில் இந்த கம்பெனிஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த லாக்டவுன் சமயத்தில் பார்த்தீங்கன்னா, ஸோ தீஸ் ஆர் த கம்பெனிஸ் விச் ரியலி ஹெல்ப்ட் அஸ் in boosting our cash flows, in boosting our motivation to take challenge on doing many more products. So இதை தவிர்த்து நாங்கள் அதர் கண்ட்ரீஸ்க்கும் நாங்கள் சப்ளை பண்ணுறோம். நாங்கள் டைரெக்டாக சப்ளை பண்ணல, த்ரூ இன்டைரக்டாக தான் சப்ளை பண்ணுறோம். பிகாஸ் தேர் ஆர் கஸ்டமர்ஸ் அண்ட் கான்ட்ராக்டர்ஸ் ஃப்ரம் சென்னை. அவங்க எங்ககிட்ட பொருள் வாங்கிட்டு ஸோ தே வில் பி செல்லிங் இட் டு மொரிஷியஸ், மால்தீவ்ஸ், கத்தார், இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். லைக் எக்ஸாம்பிள் மொரிஷியஸ்னு சொல்லும் போது சுப்ரீம் கோர்ட் ஆஃப் மொரிஷியஸ் நாங்கள் சப்ளை பண்ணியிருக்கோம். கத்தார் ஸ்டேடியம் நம்ம சப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் நாங்கள் வெளியில் பண்ண ப்ராஜெக்ட்ஸு. ஸோ எங்களுக்கு அடுத்த லெவல் ஆஃப் க்ரோத்னு பார்க்கும்போது வி வாண்ட் டு எக்ஸ்பேண்ட் அவர் பிஸ்னஸ் அப்பார்ட் ஃப்ரம் சென்னை. பெங்களூரில் பண்ணலான்னு ஒரு பிளான் இருக்குது, ஹைதராபாத்தில் பண்ணலான்னு ஒரு பிளான் இருக்குது, மும்பையில் பண்ணலான்னு ஒரு பிளான் இருக்குது. அண்ட் ஆல்சோ வி வுட் பி ட்ராவலிங் டு நெய்பரிங் கண்ட்ரீஸ் லைக் ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், மால்தீவ்ஸ், இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் ட்ராவல் பண்ணி அடுத்த லெவல் ஆஃப் பிஸ்னஸ் கொண்டு வரணுன்றதுக்காக நாங்கள் வி ஹாவ் எ ஐடியா. பிகாஸ் ஆஃப் அந்த பேண்டமிக் டைம்ன்றதுனால வி ஆர் லிமிட்டிங் அவர் செல்ஃப் அவர் மூமெண்ட்ஸ். இது எல்லாமே ஹெச்விஏசி இஸ் ஒன் ஏரியா விச் வி ஆர் ஃபோக்கஸிங் மோர். ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஹெச்விஏசி போக அடுத்தது கம்ப்ளீட் M.E.P ஸ்பேஸும் நாங்கள் பண்ணலான்னு ஒரு ஐடியாஸ் இருக்குது. ஸோ ஹெச்விஏசி மட்டும் இல்லாமல்
எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் ஃபயர் ஃபைட்டிங் ப்ராடக்ட்ஸ்லையும் நாங்கள் வந்து ஒரு பீரியட் நாங்கள் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுற மாதிரி பிளான் இருக்குது. லைக் இப்போ யூபிஎஸ் எடுத்து பண்ணுறோம், சோலார் மாடியூல் பண்ணுறோம் ஹீரோ ஃபியூச்சர் எனர்ஜிஸ் கம்பெனிக்கிட்ட இருந்து. ஸோ ஜென்செட் எடுத்து பண்ணுற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. ஸோ இது எல்லாமே எங்களுடைய அடுத்தடுத்த எக்ஸ்பான்ஷன்ஸ் நாங்கள் பார்த்துட்டுருக்கோம். ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா வி பிளேஸ் அ மேஜர் ரோல் இன் எனர்ஜி கன்சர்வேஷன். இப்போ நம்ம ஏர் கண்டிஷனிங்கில் தான் வந்து மெயினாக வந்து நம்ம ப்ராடக்ட் சப்ளை பண்ணுறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஏர் கண்டிஷனிங் வந்து வி நீட் டு செட் அட் 24 டிகிரி செல்சியஸ். ஏன்னா 21, 20, 19 நீங்கள் செட் பண்ணும்போது உங்களுக்கு கூலிங் நல்லா இருக்கும். பட் ஆனால் பவர் வந்து கன்சப்ஷன் ரொம்ப ஜாஸ்தியாகும். உங்களை எல்லாருக்குமே நான் வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறது என்னென்னா, ப்ளீஸ் செட் த டெம்பரேச்சர் 24 டிகிரி செல்சியஸ். பிகாஸ் குளோபல் லெவலில் பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட் ஜோன் சொல்லக்கூடிய டெம்பரேச்சர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 டிகிரி செல்சியஸ். இது நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய பவர் கன்சப்ஷனும் கம்மியாகும். எண்ட் ஆஃப் த டே வந்து நம்மளோட ஹியூமன் கம்ஃபர்ட்ஸ் தான் முக்கியம். அந்த டெம்பரேச்சரில் வில் பி ஃபீலிங் கம்ஃபர்டபுள். ஸோ நாங்கள் சப்ளை பண்ணுற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து இன்டூ எனர்ஜி கன்சர்வேஷன்ன்றதுனால ஸோ வெளியில் நீங்கள் எப்படி நீங்கள் ஆம்பியன்ட்டில் வந்து ஃபீல் பண்ணுறீங்க, யூ வில் பி ஃபீலிங் ஹெல்த்தி ஏர், அட்மாஸ்பியரிக் ஏர் நீங்கள் வந்து இன்ஹேல் பண்ணும்போது அதனுடைய ஈக்குவலண்ட் இது வந்து உங்களுக்கு இண்டோர் ஸ்பேஸில் பண்ணும்போது நீங்கள் ஃபீல் பண்ணணும். ஸோ இதான் எங்களுடைய நோக்கம். சீப்பஸ்ட் மெட்டீரியல் வாங்கி இன்ஃபீரியர் குவாலிட்டியை வாங்கி அது பில்டிங் வந்து இண்டோர் ஏர் குவாலிட்டி போராக இருந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணுறத கூட வில் கோ ஃபார் ஏ குவாலிட்டி ப்ராடக்ட் அட் அஃபோர்டபுள் ப்ரைஸ் விச் இம்ப்ரூவ்ஸ் தி இண்டோர் ஏர் குவாலிட்டி. ஸோ இதுதான் எங்களுடைய மெயின் கீ பிஸ்னஸ் மோட்டிவ். எனக்கு வாய்ப்பு கொடுத்த என்னுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் மிஸ்டர் ஜி சிவா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி.